அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவுல பாத்தீங்கன்னா, தீராத வறட்டு இருமல் கூட இந்த ஒரு பொருளை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டு வரனால ரொம்ப சீக்கிரமே சரியாயிரும். அது என்ன அப்படிங்கறது வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா, சளி பிடிக்குதோ இல்லையோ வறட்டு இருமல் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். சளி பிடிச்சவங்களுக்கு கூட சளி சட்டுன்னு சரியா போனா கூட வாரக்கணக்கு இல்லைன்னா சிலவங்களுக்கு மாத கணக்குல கூட வறட்டு இருமல் விடாம இருந்துட்டே இருக்கும். இதனால தூங்க முடியாம ரொம்பவே சிரமப்படுவாங்க. இப்படி இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம முன்னாடி வறட்டு இருமலை சரி செய்ய சளி இருக்கிறப்ப இருமல் கூடயே இருந்தா எப்படி ரெண்டையுமே சரி செய்யறதுங்கிற பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ தீராத வறட்டு இருமலுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வேற எதுவுமே வேண்டாங்க, பனங்கற்கண்டு இது ஒன்னே போதுமானது. தீராத வறட்டு இருமல் இருக்கவங்க எப்பப்பெல்லாம் உங்களுக்கு இருமல் வருதோ அப்போ பனங்கற்கண்டு எடுத்து வாயில போட்டு நல்லா சப்பி சாப்பிடுங்க. இப்படி தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வர்றது மூலியம் பாத்தீங்கன்னா இருமல் உங்களுக்கு சரியா போயிடும். சிலவங்களுக்கு ஒரு 4 நாள் 5 நாள் சாப்பிட்டாலே நல்ல வித்தியாசம் தெரியும். 8 வாரங்கள் நீங்க தொடர்ந்து விடாம சாப்பிட்டு வாங்க. எப்பப்பெல்லாம் இருமல் வருதோ அப்பெல்லாம் சாப்பிடுங்க. இல்ல கண்ணு முன்னாடியே வச்சுட்டு எப்பெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருதோ அப்ப 2 பனங்கற்கண்டை வாயில எடுத்து போட்டு சப்பி சாப்பிடுங்க. இந்த பனங்கற்கண்டோட ஆற்றல்னாலேயே இந்த வறட்டிருமல் உங்களுக்கு சட்டுன்னு சரியா போயிடும். இதை நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே உபயோகமானதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி வேறொரு உபயோகமான பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.